அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளி செய்த திருவருட்பாவிலே அருட்பெருஞ்சோதி அகவல் ஒரு பதிகம். அதற்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். தலைப்பு எண் 223 இயற்கை பொருண்மை. உபதலைப்பு எண் 21 அருட்பெருஞ்சோதி அகவல் வரிகள் 1427 1428. நாத நல்வரிப்பில் நன்னிய பாட்டே வேத கீதத்தில் விளைதிருப்பாட்டே. செவிப்புலனாகும் பலவாகிய ஒலிகளில் பண்ணோசைகள் சிறந்தனவாம். அந்த பண்ணிசைகளில் விளைவனவே நாதகீதங்கள் யாவும். ஒவ்வொரு பண்ணுக்கும் ஓசையின் இயல்பும் அதற்கு ஒரு வரையறையும் உண்டென்பது இசை நுணுக்கம் அறிந்தோர் நன்கறிவர். அவ்விசைக்கலை நன்கு பயின்று பாடப்பெறும் பாடல்கள் நல்ல லாத லயம் உடையனவாய் கூறப்படும். இவ்விசைகளின் பிறப்பும் இயக்கமும் பயனும் நன்கு ஆய்ந்து ஆக்கப்பெறுகின்ற பாடல்களே திருப்பாடல்களாக நவிலப்படும். அங்கனம் அமைந்தவைகள்தாம் நம் தேவார பண்களும் சாம வேத கீதங்களுமாம். இவைகளை முறையோடு பொருள் அறிந்து பாடினால் பயன் சிறந்திலங்கும். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், திருவருட்பா முதலிய பாடல்கள் இசையோடு பாடினால் நற்பயன் விளையும் என்பர். அப்படி இசையோடு எல்லோராலும் பாட முடிகின்றதில்லை. ஆனால் பாட்டை கேட்டு ரசிக்கலாம் எல்லோரும். இசையின் பொருளுணர்ந்து உள்ளொன்றி அனுபவித்தல்தான் முக்கிய குறிக்கோளாகும். ஆகையால் பாடல்களை பொருளறிந்து பாடுதல் வேண்டும். பொருள் அறிந்து இனிக்க இனிக்க பாடினும் புலன் இன்பத்திற்காக அல்லாது அக அருள் அனுபவத்திற்காகவே பாடப்படுதல் சிறந்ததாகும். ஆகையால் பாடுனர் முதலில் பொறிபுலன் இச்சையை விடுத்து நல்ல தயா ஒழுக்கம் உடையவர்களாய் இருக்க வேண்டியது இன்றியமையாததாம். இசைகளை இனிது சுவைத்து இன்புறுகின்றவர்கள் கூட ஒழுக்கமும் சுத்த சத்விசாரமும் உடையவர்களாய் இருந்து பாடல்களை கேட்டு நற்பயன் பெற வேண்டுவது முக்கியம். பாடுகின்றவர்களை விட பாடக்கேட்டு பயன் பெறுகின்றவர்களே எளிதில் பெருநலம் பெறலாகும். ஏனெனில் இசை பாடகர் நல்லிசை பாடுவதை கேட்டு நலம் காண்போர் எப்பொழுதும் அவ்விசைகளை கேட்கக்கூடிய முறையில் பதிவு செய்து பயன்படுத்தி கொள்ள முடிகின்றதாம். அதனால் பாடகர்களின் நலம் கேடுகளை பற்றி தெரிந்து கொள்ளாமலே நல்லிசையிற் பெரும் பயனை என்றும் அடையக்கூடியதாய் இருக்கின்றதாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.